கியூப் தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்துவன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. கடலூர் தொகுதி தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் ஒரு முக்கியமான ஒரு தொகுதி. ஸோ வெள்ளம் புயல்னு அதிகமாக ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலும் கடலோரம் ஒட்டி இருக்கக்கூடிய காரணத்தால் கடலூர் மாவட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகுது. ஸோ இதன் காரணமாகவே கடலூர் ஒரு வெள்ள காலங்கள்லையும் சரி புயல் காலங்களிலும் சரி ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா மாறி நிற்குது அந்த மாவட்டம். ஆனால் அதையெல்லாமே தாண்டி இங்கு இருக்கக்கூடிய இந்த மாவட்ட மக்களுடைய முக்கியமான தொழிலாக இருப்பது விவசாயம் தான். ஏன் அப்படின்னா இங்கு பல்வேறு தரப்பட்ட மக்கள் விவசாயத்தையும் விவசாய கூலி வேலைகளையுமே தங்களுடைய வேலைகளாக கருதி வாழ்கிறார்கள். ஸோ அப்படி பார்க்குற இந்த வேலையில் பார்த்தீங்கன்னா கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் 6 சட்டசபை தொகுதி வருது. அதில் குறிப்பாக கடலூர், குறிஞ்சிப்பாடி, திட்டக்குடி, பண்ருட்டி, விருத்தாச்சலம், நெய்வேலி ஆகிய 6 சட்டசபை தொகுதிகள் வருது. இந்த 6 சட்டசபை தொகுதிகளுமே பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி வசம் தான் இருக்குது. இதில் குறிப்பாக குறிஞ்சிப்பாடி தொகுதியில் தற்போது உழவர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய MRK பன்னீர்செல்வம் அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏவாக குறிஞ்சிப்பாடியில் இருக்கிறாரு. திட்டக்குடியில் தற்போது தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய CV கணேசன் அவர்கள் இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறாரு. பண்ருட்டி தொகுதியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் சிட்டிங் எம்எல்ஏவாக தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. நெய்வேலி தொகுதியை பார்த்தீங்கன்னா திமுகவின் சபா ராஜேந்திரன் அவர்களும், கடலூரில் திமுகவை சேர்ந்த ஐயப்பன் அவர்களும், விருத்தாச்சலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்த R ராதாகிருஷ்ணன் அவர்களும் எம்எல்ஏவாக இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது இந்த தொகுதி கிட்டத்தட்ட 6 எம்எல்ஏ திமுக கூட்டணி வசம் இருப்பது அவங்களுக்கு ஒரு பிளஸா இருக்கு. ஆனா இதனை தாண்டி கடலூர் மாவட்டத்தில் 9 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல 6 கடலூர் பார்லிமெண்ட் தொகுதிக்கும், மீதி 3 சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார் கோயில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கும் உள்ள வருது. இந்த தொகுதியை பார்த்தீங்கன்னா பாமகவும் விசிகாவும் ஒரு கணிசமான எண்ணிக்கையில், அதாவது கிட்டத்தட்ட அவங்களுக்கு நல்ல ஓட் பேங்க் இருக்கக்கூடிய மாவட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கடலூர் தொகுதியை எந்த கூட்டணியில் போய் நம்ம நின்னாலும் சரி நிச்சயமாக நம்ம கேட்டு வாங்கி நம்ம நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாமக ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பண்ருட்டி, விருத்தாச்சலம், கடலூர், அப்புறம் நெய்வேலி போன்ற பகுதிகளில் பாமகவுக்குன்னு ஒரு நல்ல ஓட் பேங்க் இருக்குது. நல்ல செல்வாக்கு உள்ள ஒரு தொகுதியாக இருக்குது. இதன் காரணமாகவே அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் அதிமுக கூட்டணிக்கு மீண்டும் போனால் நிச்சயமாக கடலூர் தொகுதியை நம்ம கேட்டு வாங்கியே ஆகணும். இந்த டைம் அவங்க டஃப் ஃபைட்டை கொடுக்குறோம் அப்படிங்கிறது இதில் அவங்க ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க. பாமக கடலூரை குறிவைக்க காரணம் என்ன அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த NLC போராட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் களத்தில் இறங்கி மக்களுக்காக குரல் கொடுத்து தன் கட்சிக்காரங்க கேஸ்லாம் வாங்கின ஒரு சூழ்நிலையெல்லாம் எல்லாமே பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக இங்கே நின்னோம் அப்படின்னா இந்த முறை இந்த NLC விவகாரம் இன்னும் பல பிரச்சனைகள் இந்த மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாமே மாற்றணும் அப்படின்னா நம்ம ஒரு ஆள் மக்கள் பிரதிநிதியாக லோக்சபாவில் போய் உட்காந்தா தான் முடியும். அதுக்கு நாமளே கணம் கண்டால் தான் சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாமக தலைமை திட்டமிட்டு இருப்பதாக தகவல். ஸோ அப்படி பார்க்குற இந்த வேளையில் கடலூர் மாவட்டம் பாமகவுக்கு ஒரு பேஸ் ஸ்ட்ராங்கான ஓட் பேங்க் இருக்கிறதுனால ஸோ நிச்சயமாக அங்கே நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாமக தரப்பில் நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 1989 மற்றும் 1991 கடந்த 2019 ஆகிய 3 தேர்தல்களில் பாமக இங்கே நேரடியாக போட்டியிட்டு இருக்கு. 1989ஆம் ஆண்டு VR தண்டபாணி என்பவர் பாமகவின் சார்பில் இங்கே போட்டிட்டு இருக்கிறார். 1901 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இங்கு சின்னத்துரை அப்படிங்கிறவர் பாமக சார்பில் போட்டிட்டு இருக்கிறார். 2019ஆம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த பாமக அவங்களுடைய மாம்பழம் சின்னத்தில் போட்டியிட்டது. இங்கே டாக்டர் கோவிந்தசாமி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். ஒரு கணிசமான நல்ல ஒரு வாக்குகளை வாங்கி 2ஆம் இடம் பெற்றிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே விசிகாவுக்குன்னு ஒரு நல்ல ஓட் பேங்க் இருக்கக்கூடிய தொகுதி இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. அதிலும் குறிப்பாக திட்டக்குடி, அது திட்டக்குடி தொகுதியாக மாறுவதற்கு முன்பாக இங்கே மங்களூர் அப்படிங்கிற ஒரு தொகுதி இருந்துச்சு. ஸோ அந்த மங்களூரில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் முதல் முறையாக எம்எல்ஏக்கு போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ அப்படி பார்க்குறப்ப அவங்களுக்கு திட்டக்குடி, அப்புறம் நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர் இது மாதிரி சட்டமன்ற தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு செல்வாக்குமிக்க வாக்குகளை இங்கே வச்சுருக்காங்க. இதன் காரணமாகவே இன்னமும் திமுக கூட்டணிக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டுக்கிட்டு வந்துகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா கடந்த முறை போல எங்களுக்கு 2 தொகுதி மட்டும் ஒதுக்காதீங்க, கூடுதலாக ஒரு தொகுதி ஒதுக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் வலியுறுத்திட்டு வராங்க. ஸோ இன்னமும் திமுகவுக்கும் விசிகாவுக்குமான கூட்டணி இன்னும் உறுதியாக இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். ஏன் அப்படின்னா எங்களுடைய கட்சி கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஸோ எங்கள் கட்சிக்குன்னு மக்கள் பிரதிநிதிகளுக்கு அதிகமாக தேவை அப்படிங்கிறது காரணமாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிதம்பரம், விழுப்புரம் நீங்கள் கொடுக்குறீங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதே சமயம் கள்ளக்குறிச்சி,
பெரம்பலூர் அல்லது கடலூர் இந்த 3 பொது தொகுதியில் ஏதாவது ஒன்றை கொடுங்க, நாங்கள் நிச்சயமாக ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விசிகாவும் திமுக தலைமையிடம் தொடர்ந்து வற்புறுத்திட்டு வராங்க. ஸோ அது இறுதி முடிவு ஸ்டாலின் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் தான் எடுக்க போகிறாங்க. ஸோ என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் இதெல்லாமே தாண்டி திமுகவுடைய தற்போது சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய டிஆர்விஎஸ் ரமேஷ் அவர்களுக்கு மீண்டும் சீட் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் உடன்பிறப்புகள் எல்லாருமே வந்து டிஆர்விஎஸ் ரமேஷ் மீது அதிருப்தி இருப்பதன் காரணமாக இந்த முறை அவருக்கு சீட்டு கிடையாதுங்க அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தலைமையும் வந்து அவருக்கு மீண்டும் சீட்டு கொடுக்க விரும்பலை அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் நம்ம விசாரிக்கிற வட்டத்திலாம் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் இந்த கடலூர் தொகுதியில் திமுக சார்பில் யார் தாங்க நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேள்வி எழுப்பலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணாத ஒரே ஒரு குறை தான். பட் இப்போவே வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் வந்து இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. யாருக்காக அப்படின்னா எம்ஆர்கேபி கதிரவன், அதாவது எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தின் அவருடைய மகனான எம்ஆர்கேபி கதிரவன் அவர்களுக்கு வந்து இப்போவே தீவிரமாக இறங்கி வேலை செஞ்சுட்டு வராங்க இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளையும். அதிலும் குறிப்பாக கடலூர் பார்லிமெண்ட் தொகுதி வந்து 2 மினிஸ்டர் கண்ட்ரோலில் வருது அப்படிங்கிறதுனால இவங்க 2 பேருமே போட்டி போட்டு இப்போவே தேர்தல் வேலைலாம் வந்து தொடங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி தொடங்கிட்டாங்க. தான் இந்த முறை எம்பி கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே வந்து எம்ஆர்கேபி கதிரவன் வந்து கடலூர் தொகுதியில் வந்து உலா வர்றாரு அப்படிங்கிற ஒரு கூடுதல் தகவல் வந்து நமக்கு லோக்கல்ல இருந்து கிடைச்சிட்டு இருக்கு. சென்னையில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக 50 டன் அரிசியையும் 20,000 குடிநீர் பாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்து அவர் வந்து வழங்கினார். யாருக்கிட்ட அப்படின்னா தற்போதைய தமிழக விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து இந்த நிவாரணப் பொருட்களை எல்லாமே வந்து கொடுத்தாரு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு நன்மதிப்பை வந்து உதயநிதியிடம் வந்து நல்லா கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ உதயநிதி அடுத்த தலைமையாக வந்து திமுகவுக்கு வரும்போது ஸோ அங்கே வந்து முக்கியமான ஆட்களாக ஒரு யங்ஸ்டராக இப்போவே வந்து அவருக்கு ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டை ஏற்படுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து முயற்சிப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஸோ அந்த வகையில் இந்த முறை வந்து பெரம்பலூரில் வந்து KN நேரு அவருடைய மகன் அருண் நேருவும், கடலூரில் வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தின் மகன் எம்ஆர்கேபி கதிரவன் அவர்களையும் வந்து நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கதிரவன் அவர்கள் தற்போது கடலூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய பொருளாளராகவும் திமுகவில் வந்து பதவியில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவுடைய பிஸ்னஸ், கல்லூரி நிர்வாகத்தினுடைய பிஸ்னஸ் எல்லாமே வந்து டோட்டலாக அவர் தான் கவனிச்சுக்கிறாரு. கடலூரில் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இல்லாத நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து சுழன்று கட்சி வேலையை வந்து செஞ்சுட்டு வராரு அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்கிறாங்க உள்ளூர் உடன்பிறப்புகள். அது மட்டும் இல்லாமல் கட்சி நிகழ்ச்சிகளில் ஒட்டப்படுற போஸ்டாக இருக்கட்டும், ஃப்ளெக்ஸாக இருக்கட்டும், பேனர், அப்புறம் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தின் புகைப்படத்துக்கு அடுத்து இவருடைய புகைப்படமும் இடம் பெறுதுங்க. இப்போவே வந்து முடிவு பண்ணிட்டாங்க எம்பி சீட்டு இவருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாமே தாண்டி என்னங்க தொடர்ந்து வாரிசுக்கே கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, எப்போதாங்க நாங்களாம் வந்து இந்த ஒரு எம்எல்ஏ எம்பி இது மாதிரி பதவியெல்லாம் வந்து நாங்கள் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் உடன்பிறப்புகள் மனசில் இன்னமும் ஒரு குமுறல் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. கடைசி வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு போஸ்ட் ஓட்ட, ஃப்ளெக்ஸ் வைக்க, பேனர் வைக்க, கொடி பிடிக்கத்தானா, எங்களுக்குன்னு இந்த எம்எல்ஏ எம்பி போஸ்ட்லாம் நாங்களாம் கனவு காணக்கூடாதா அப்படிங்கிற ரீதியிலையும் ஒரு கேள்வி எழுப்புறாங்க கடலூர் திமுக உடன்பிறப்புகள். கடலூர் தொகுதியை குறி வச்சு காங்கிரஸும் வந்து காய் நகர்த்துவதாக ஒரு கூடுதல் தகவல். ஏன் அப்படின்னா 2009ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவராக இருந்த KS அழகிரி அவர்கள் அங்கே நின்று வந்து வெற்றி பெற்று எம்பி ஆனார். ஸோ அந்த விதத்தில் எங்களுக்கு இந்த முறை வந்து நீங்கள் கடலூரை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமையிடம் வந்து கோரிக்கை வச்சுட்டு வர்றாங்க. அவங்க எப்படியா இருந்தாலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சேர்த்து 7 தான் தரப்போகிறாங்க, அதில் ஒன்று கடலூர் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு KS அழகிரியும் வந்து ரொம்பவே விருப்பப்படுறாரு. அவர் இந்த முறை வந்து நமக்கு தலைவர் பதவியை வந்து செல்வ பெருந்தகிட்ட தூக்கி கொடுத்தாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு எம்பி ஆகி சென்ட்ரலுக்கு போனோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். இன்கேஸ் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சது அப்படின்னா நம்ம வந்து ஒரு சீனியர் அப்படிங்கிற வகையில் நமக்கு ஏதாவது ஒரு மத்திய இணையமைச்சர் பதவி கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு KS அழகிரி அவர்களும் இந்த தொகுதியை குறிவைத்து காய் நகர்த்துவதாக ஒரு கூடுதல் தகவல். அதிமுக சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் MC சம்பத் அவர்கள் வந்து போட்டியிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 2009ஆம் ஆண்டு MP தேர்தலில் போட்டியிட்டு வந்து தோல்வி அடைந்திருக்கிறார். ஸோ 10 வருஷம் அமைச்சராக இருந்திருக்கிறாரு. 2021 கடலூர் தொகுதியில் போட்டியிட்டு திமுகவின் ஐயப்பனிடம் வந்து தோற்றாரு. ஆனால் அவருக்கு இப்போதைக்கு ஒரு அதிகார பலம் வந்து தேவைப்படுது. ஸோ எப்படியாவது நம்ம வந்து ஒரு அதிகார மையத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதன் காரணமாக அவர் வந்து இந்த முறை எம்பிக்கு நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல். அதுக்கப்புறமேலு பண்ருட்டியின் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த தற்போது DVAC ரைடுலாம் போயிட்டு இருக்கு இல்லையா, சத்யா பன்னீர்செல்வம், அவங்களும் வந்து இந்த முறை வந்து எம்பி ரேஸில் வந்து அதிமுக சீட் கேட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ எடப்பாடி என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம் இதில் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வந்து எங்களுக்கு இந்த முறை ஒரு தொகுதியை ஒதுக்குங்க, 2019ஆம் ஆண்டு கடைசி நேரத்தில் நாங்கள் திமுக கூட்டணிக்கு வந்ததன் காரணமாக தான் சீட்டு எதுவுமே கிடைக்கல, ஸோ அடுத்த முறை நிச்சயமாக தரோம் அப்படிங்கிறதுல சொல்லியிருந்தீங்க. அப்போ இந்த முறை வந்து எங்களுக்கு கடலூர் தொகுதியை ஒதுக்குங்க, கடலூர் பார்லிமெண்ட் தொகுதி
வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்குன்னு ஒரு கணிசமான எண்ணிக்கையில் வாக்குகள் இருக்குது. ஸோ பண்ருட்டி, நெய்வேலி, விருத்தாச்சலத்துலாம் வந்து எங்களுக்கும் ஒரு கட்சிக்குன்னு ஒரு பலம் இருக்குது. ஸோ இந்த தொகுதி எங்களுக்கு நீங்கள் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் அவர்களும் திமுகவிடம் தொடர்ந்து கேட்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ திமுக தலைமை என்ன முடிவெடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுகவில் அடுத்தடுத்து ஒரு குடும்பத்தின் பின்னணியிலே வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் வந்துக்கிட்டே இருக்கு. அதாவது தலைமையில தான் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதிகார மையமாக அப்பா, பையன், பேரன் அப்படிங்கிற ரீதியிலே வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் குமரிட்டு இருக்காங்க உடன்பிறப்புகள். எப்போதாங்க அந்த அதிகாரத்துக்கு நாங்கள் நோக்கி வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ திமுக கூட்டணியில் திமுகவும் நேரடியாக போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புது. அதுக்கு அடுத்ததாக விசிகாவும் இந்த தொகுதியை வந்து குறி வச்சு காய் நடத்திட்டு வராங்க. அதுக்கு அடுத்ததாக தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸும் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டாலின் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பாமக இந்த முறை நின்னோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம தட்டி தூக்கிடலாம். ஏற்கனவே போட்டியிட்ட டாக்டர் கோவிந்தசாமி அவர்களை கூட நிறுத்த வைக்கலாம் அப்படிங்கிற ரீதியில் அவங்களும் ஒரு மெகா பிளானில் வந்து இருக்காங்க. ஸோ இந்த பிளான் வந்து எப்படிங்க ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். அப்புறம் பாஜக தரப்பில் வந்து இந்த தொகுதியை ஒருவேளை டிடிவி நம்ம கூட வந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு இந்த தொகுதியை தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைப்பதாக ஒரு தகவல். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் யார் யாரெல்லாம் கட்சி வாரியாக ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற பட்டியலை உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து திமுகவின் சார்பில் போட்டியிட்ட டிஆர்விஎஸ் ரமேஷ் அவர்கள் 5,22,160 வாக்குகள் வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்ததாக 2ஆம் இடம் வந்து பாமகவை சேர்ந்த டாக்டர் ஆர் கோவிந்தசாமி அவர்கள் 3,78,177 வாக்குகள் பெற்று 2ஆம் இடம் பெற்றார். அதற்கடுத்ததாக அமமுக சார்பில் சுயேட்சாக போட்டியிட்ட கே தங்கவேல் அவர்கள் 44,492 வாக்குகள் பெற்று 3ஆம் இடம் பெற்றார். அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் சித்ரா அவர்கள் 34,692 வாக்குகள் பெற்று 4ஆம் இடம் பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக மக்கள் நீதி மையத்தினுடைய வேட்பாளர் 5ஆம் இடம் இந்த தொகுதியில் பெற்றிருக்கிறார். இந்த முறை கடலூர் தொகுதியை கைப்பற்றப் போவது யார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.